Hey guys, welcome to YUVAALAYA'S channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் தட்டிடுங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முள்ளங்கியில் செய்யக்கூடிய ஒரு சுவையான சட்னி வகை தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பார்த்துடலாம். 2 பெரிய சைஸ் முள்ளங்கி நல்ல பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, தனியாத்தூள், மஞ்சள் தூள், கைப்பிடி அளவு கொத்தமல்லி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், 6 வரமிளகாய், ஒரு சின்ன கோலி சைஸ் அளவுக்கு புளி. இவ்வளோ தாங்க நமக்கு மொத்தமாக தேவைப்படுற பொருட்கள். சரி வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். முதல்ல நம்ம வேர்க்கடலையை வறுத்து எடுத்துடலாம். அதுக்காக ஒரு பேனில் எடுத்து வச்சுருந்த வேர்க்கடலையை சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே இதை நல்லா வறுத்து விட்டுருங்க. அது மேலே இருக்கிற தோல் உரிகிற அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப தீச்சிட வேண்டாம். பாருங்கள், வேர்க்கடலை நல்லா வறுப்பட்டு வந்திருக்கு. ஸோ இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இதை தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுடுங்க. அதே பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்த முள்ளங்கி அதோடு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. முள்ளங்கி நல்லா வதங்கணும். அதோட ஸ்மெல் கம்ப்ளீட்டாக போகிற அளவுக்கு அது நல்லா வதங்கணும். இதோட ஸ்மெல்க்காகவே நிறைய பேர் இதை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் வாரத்தில் ஒரு முறை நீங்கள் இது போல் சட்னி இல்லைனா சாம்பார் எல்லாம் செஞ்சு சாப்பிடும்போது ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக நார்மலாக இருக்கும். அதே போல் ஹார்ட்டுக்கு உண்டாக்குற ரிஸ்க் எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணும். ஸோ கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறை முள்ளங்கி யூஸ் பண்ணி செஞ்சு சாப்பிடுங்க. ஸோ பாருங்கள், முள்ளங்கியோட கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. அதே போல் துளி ஸ்மெல் கூட கிடையாது. ஸோ இது போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. இப்போது ஒரு மிக்ஸி ஜாரில் வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துக்கோங்க. புளி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக ஆகிடுச்சுன்னா டேஸ்ட் மாறிடும். கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் 6 சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காரமாக இருந்தால் தாங்க இந்த சட்னி நல்லாயிருக்கும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க, ரொம்ப பேஸ்ட்டாக பண்ணிட வேண்டாம். ஸோ பாருங்கள், இப்போ அரைச்சாச்சு. கொஞ்சம் கொரன்னே அரைச்சாச்சு. ஸோ இது போல் அரைச்சிக்கோங்க, ரொம்ப பேஸ்ட் பண்ணிட வேண்டாம். இப்போது ஆற வச்சுருந்த முள்ளங்கியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரைச்சிடுங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம், தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக பண்ணிட வேண்டாம். ஓகே, இப்போ இதுக்கு தேவையான தாளிப்பை கொடுத்துடலாம். இப்போ ஒரு கடாயில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டுன்னு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு கலர் சேஞ்ச் ஆனதும் எடுத்து வச்சுருந்த வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் அரைச்சி வச்சுருந்த சட்னியை இதோட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தண்ணீர் அதிகம் சேர்க்க வேண்டாம், மிக்ஸி ஜாரில் கொஞ்சோண்டு தண்ணீர் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கைவிடாமல் ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து விட்டுருங்க. கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு. காரம் கம்மியாக இருந்தால் 2 வரமிளகாயை உடச்சி சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இந்த சட்னி நல்லா காரசாரமாக இருந்தால் தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னி ரொம்ப திக்காக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டா அதோட டேஸ்ட் மாறிடும். ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் இது போல் இதை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ ஓகே காய்ஸ், முடிச்சாச்சு. இதுதான் நம்ம ஃபைனல் அவுட்புட். ஸோ ரொம்பவே ஒரு சுவையான, ஹெல்த்தியான, டேஸ்டியான ஒரு சட்னி வகை பார்த்தாச்சு. முள்ளங்கியோட ஸ்மெல் நினச்சி நிறைய பேர் இதை அவாய்ட் பண்ணிடுறீங்க. ஸோ கண்டிப்பாக இது போல் சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் காமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.